Vinay and Magesh are 250 meter apart from each other. They are moving towards each other with a speed of 36 km per hour, 54 km per hour respectively. In how much time will they meet each other? ஸோ வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் வராங்க. அப்போ நம்ம ஸ்பீடை ஆட் பண்ணிக்கணும். 36 + 54 ஆட் பண்ணால் நமக்கு 90 km per hour. நமக்கு ஆன்சர் செகண்ட்ஸில் இருக்குது. ஸோ 5/18 = distance by time. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து 250 meters divided by time. ஸோ இது வந்து 5:25 கேன்சல். ஸோ 10 செகண்ட்ஸில் அவங்க மீட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Length of a train is 330 meters and it is moving at a speed of 72 km per hour. In how much time will it take cross the platform of the length 710 meters? So speed கொடுத்துறாங்க 72 km per hour is equal to distance by time. So distance எப்படி calculate பண்ணலாம்? Length of the train plus distance of the platform ரெண்டையும் ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணால் 0, 4, 10 km per hour meter per second மாற்றிக்கிறேன். ஸோ 5/18 divided by time. ஸோ 8 4s are 72. 5 டேபிளில் கேன்சல் பண்ணால் 2, 0, 8. 4 டேபிளில் கேன்சல் பண்ணால் 52. ஸோ 52 செகண்ட்ஸில் இந்த பிளாட்ஃபார்மை இந்த ட்ரெயின் கடந்துரும். நெக்ஸ்ட் கொஸ்டின். A bus covered a distance of 162 km. If the speed of this bus is 15 meter per second, then what will be the time taken? ஸோ மீட்டர் per second நான் கிலோமீட்டர் per ஹவருக்கு மாற்றிக்கிறேன். 18/5 is equal to distance 162 divided by time. 354. 18 into 3 வந்து 54. ஸோ 3 ஹவர்ஸில் இந்த டிஸ்டன்ஸை கடந்துடும் இந்த பஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Two trains whose length are 450 meters and 300 meters are moving towards each other at the speed of 162 km per hour and 108 km per hour respectively. If the distance between the train is 300 meters, then how much time these trains will cross each other? ஸோ ஆப்போசிட் டைரக்ஷன் சொல்லிட்டாங்க, மூவிங் டுவர்ட்ஸ் ஈச் அதர். அப்போ ரெண்டு ஸ்பீடையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணால் நமக்கு 270 வரும். நெக்ஸ்ட் வந்து ரெண்டு ட்ரெயினோட டிஸ்டன்ஸ் கொடுத்துறாங்க, லென்த்து கொடுத்துறாங்க. அந்த ரெண்டு ட்ரெயினோட லென்த்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஸோ டிஸ்டன்ஸ் கொடுத்துருந்தா அது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ அது ரெண்டு ட்ரெயினுக்கும் இடையில இருக்க டிஸ்டன்ஸையும் நம்ம சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ டோட்டலாக 600 + 450 1050 divided by time is equal to speed. So 5/18. 0 0 cancel. இங்கே 3, இங்கே 2, 21, 7 7 into 2 14 செகண்ட்ஸில் இந்த ட்ரெயின்ஸ் வந்து டிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணிடும்.